ஓம் சாய்ராம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எழிலன் சேனலில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது கொட்டாவி பற்றிய சில விஷயங்கள். கொட்டாவிங்கிறது பொதுவாக நம்மளுக்கு தூக்கம் வந்தால் கொட்டாவி விடுறோம், இல்லை தான் நம்ம உடல் நிறைய வேலை செஞ்சு டயர்டாக இருக்கும்போது கொட்டாவி விடுறோம், இல்லை நம்ம அருகில் யாராவது இருந்து அவங்க கொட்டாவி விட்டாங்கன்னா அது ஒரு தொற்று நோய் மாதிரி பரவி பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே கொட்டாவி விட ஆரம்பிப்போம். ஒரு இடத்துல ரொம்ப நேரமாக உட்காந்து ஒருத்தங்க பேசுகிறத கேட்கும்போது நம்மளுக்கு அதிகமாக கொட்டாவி வரும். இந்த பிரச்சனை அதிகமாக எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் தான். மிஸ் கிளாஸ் எடுத்துகிட்டே இருப்பாங்க, குழந்தைங்க கொட்டாவி விடுவாங்க. ஒரு ஆள் கொட்டாவி விட ஆரம்பித்தா அந்த கொட்டாவி தொடர்ந்து நிறைய குழந்தைகள் விட ஆரம்பிப்பாங்க. இந்த கொட்டாவியை ஒரு தொற்றுன்னே சொல்லலாம். சாதாரணமாக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் 2,40,000 முறை கொட்டாவி விடுறான். நம்ம கொட்டாய் விடும் பொழுது நம்ம வாயை அகலமாக திறந்து 6 வினாடிகளுக்கு நம்மளால் எவ்வளவு காற்றை உள்ளிழுக்க முடியுமோ அந்தளவு காற்றை உள்ளே இழுக்கிறோம். கருவில் வளரக்கூடிய சிசுகள் கூட கொட்டாய் விடுதான். இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, இது விலங்குகளுக்கும் கொட்டாவி வரும். இந்த ஆடு, மாடு, நாய் இந்த மாதிரி விலங்குகள் பெட் அனிமல்ஸ், அதாவது நம்ம மனிதருங்க அதுக்கு பக்கத்திலிருந்து கொட்டாவி விடும்போது அதை பார்த்துச்சுன்னா அந்த பெட் அனிமல்ஸும் கொட்டாவி விடுன்னு சொல்கிறாங்க. இந்த கொட்டாவி எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடல் சோர்வாக இருக்கும்போதோ இல்லை நம்ம மனது சலிப்பாக இருக்கும்போதோ மூளையின் வெப்பநிலை உயரும். அதனால் இந்த மூளை குளிர்ந்த காற்றை சுவாசிக்கிறதுக்கான ஒரு சிக்னலை நம்மளுக்கு கொடுக்குது. அதனால தான் நம்ம கொட்டாவி விட்டு புது ஆக்சிஜனை உள்ளே இழுத்துட்டு உள்ளே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறோம். இது நம்ம வாழ்க்கையில் அவசியமாக நடக்க வேண்டிய ஒன்று தான். ஆனால் இது நம்மளுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். மற்றவங்க கிட்டேருந்து கொட்டாவி நம்மளுக்கு ஏன் வருதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்ததில் நம்ம அசைவுகளை கட்டுப்படுத்துகிற மூளையின் ஒரு பகுதி நம்ம கொட்டாவி விடுவதற்கு பொறுப்பாகுது. இந்த மூளையின் ஒரு பகுதி மற்றவர்களின் சொற்களையும் அசைவுகளையும் உன்னிப்பாக கவனித்து பின்பற்றுது. இதனால் மற்றவங்க கொட்டாவி விடும்போது நமக்கும் நம்மளை தெரியாமலேயே அந்த கொட்டாவி தொத்திக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடலுக்கு எப்போ ஆக்சிஜன் அதிகமாக தேவைப்படுதோ அப்பெல்லாம் இந்த கொட்டாவி வரும். உடலில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் கொட்டாவி அடிக்கடி வரும். இந்த கொட்டாவி அடிக்கடி வருதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த கொட்டாவி அடிக்கடி வரும். கல்லீரலில் பலவீனம், கல்லீரலின் செயல்திறன் குறைபாடு ஏற்பட்டால் கூட கொட்டாவி அடிக்கடி வரும். இந்த மாதிரி தொடர்ந்து கொட்டாவி வர மாதிரி இருந்தால் நம்ம கல்லீரலை பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. கை காலில் வலி ஏற்படும் போதும் நம்ம உடம்பு ரொம்ப அசதியாக இருக்கும் போதும் இந்த கொட்டாவி வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க நிறைய பேர். ஸ்ட்ரெஸ் அதாவது மன அழுத்தம், மன உளைச்சல் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி இந்த கொட்டாவி வரும். நம்ம எடுத்துக்கிற மருந்துகள்லையும் அதாவது நிறைய பேர் இப்போ நிறைய விஷயங்களுக்காக நம்ம மெடிசின்ஸ் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி மெடிசின்ஸ் எடுத்துக்கிற டைமில் கூட நம்மளை தூக்க நிலைக்கு எடுத்து செல்லக்கூடியதுக்காக இந்த கொட்டாவி வரும். அதாவது சில மெடிசின்ஸில் இருக்கிற ட்ரக்ஸ் நம்மளுக்கு ட்ரௌசி, அதாவது ஒரு தூக்க நிலையை ஏற்படுத்தும். அந்த மாதிரி நம்மளை தூங்க வைக்கிறதுக்கான தூண்டுதல் கூட இந்த கொட்டாவியாக இருக்கும். இந்த தூக்கமின்மை குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி கொட்டாவி வரும். இந்த கொட்டாவினால நம்மளுக்கு நிறைய தொல்லைகள் இருந்தால், அதாவது முக்கியமான இடங்களில் இருக்கும்போது கொட்டாவி அதிகமாக வந்தாலோ இல்லை அடிக்கடி கொட்டாவி வந்தாலோ நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கொட்டாவி வருதுங்கிறதுக்காக இந்த கொட்டாவியை நம்ம அடக்கக்கூடாது. அதனால நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது ஹார்ட் அட்டாக் கூட வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூளை புது ஆக்சிஜன் நம்ம உடம்புக்கு தேவைங்கிற சமயத்தில் தான் கொட்டாவி வர வைக்கிறதுக்கான சிக்னலை கொடுக்குது. நம்ம புது ஆக்சிஜனை அகலமாக வாய் திறந்து உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம். இது ரொம்ப அவசிய தேவை. கூட்டமாக இருக்கிற இடத்துல, ஒரு அடைஞ்சிருக்கிற ரூமில் இருக்கும்போதெல்லாம் கூட இந்த கொட்டாவி வரும். மீட்டிங்கெல்லாம் இருக்கும்போது இந்த கொட்டாவியை நம்ம தடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாலும் அது மிக தவறு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், கொட்டாவி வந்தால் அதை கூச்சப்படாமல் வெளியே விட்டுருங்க. அதனால பலருக்கு தொற்றதான் செய்யும். இருந்தாலும் நம்ம கொட்டாவியை அடக்கிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எழிலுடன் நலமாக வாழ வாழ்த்துக்கள்.